நம்ம சதவீதம் பர்சன்டேஜ் சார்ந்த கணக்குகளை நம்ம பார்த்துட்ருக்கோம். ரைட், வாங்க இந்த கணக்கு ரொம்ப ஈஸியாக நம்மளால் போட முடியும். எக்ஸின் 30% என்பது 150 எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. ஃபஸ்ட்டு நான் போட்டு காட்டுறேன், அதுக்கப்புறம் பை த ஆப்ஷன்லேருந்து எப்படி எடுக்கிறோம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறேன். ஓகேங்களா, ஒரு செகண்ட் டெக்னிக்கல் விஷயத்தையும் நான் சொல்லித்தரேன். ரைட்டு, எக்ஸின் ஓகேங்களா, எக்ஸு இன்ட்டு இன்னுனா பெருக்கல்னு சொல்லியிருக்கேன். 30% 30/100 எழுதுவோமா என்பது இதோட மதிப்பு எவ்வளோங்கிறான் 150ங்கிறான். எவ்வளவு 150. இப்போ பாருங்கள், எக்ஸோட மதிப்பு தான் இங்கே ஆப்ஷனில் கொடுத்துருப்பான். அதை எடுத்து போட்டோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் என்ன வரணும் 150ன்னு வரணும். புரியுங்களா? ரைட், இப்போ நம்ம இங்கே ஈஸியாக நம்மளால் என்ன பண்ண முடியும் கணக்கு போட முடியும். இப்போ பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு எடுத்துனா 250 எடுத்து போட்டு பார்ப்போமா. இங்கே என்னது 250. இப்போ 250 போட்டோம் அப்படின்னா இந்த 2 0 அடிச்சிடுவோம். பட் ஆனால் எவ்வளோ 75ன்னு வருது. 3ஐயும் 25 இருக்குன்னா 75. ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷனு இது கிடையாது. புரியுங்களா? ரைட், ரெண்டாவது பாருங்கள். சரிங்களா, 500 எடுத்துக்கோமா. ரைட், 500 எடுத்து போடுங்க. வருதான்னு பாருங்கள். வரும், கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? ரைட், இப்போ பாருங்கள், இந்த 2 0 அடிச்சிட்டோமா. ரைட், 5 3 15. ஓகேங்களா, இங்கே ஒரு 0, இங்கே ஒரு 0 இருக்குது. ஸோ அப்போ 2 0 அடிச்சிட்டோம். 5 3 15, இங்கே 150. ஸோ நமக்கு எக்ஸோட வேல்யூ என்னது 500. எக்ஸோட வேல்யூ என்னது 500. ரொம்ப ஈஸியாக நம்மளால் கணக்கு என்ன கண்டுபிடிக்க முடியும். புரியுங்களா? ஸோ அப்போ நமக்கு ஆன்சர் யார் 500. எக்ஸோட வேல்யூ என்னது 500. அவ்வளோதான். புரியுங்களா? ரைட், வாங்க அடுத்த எனக்கு போவோம். இப்போ இங்கே பாருங்கள், எக்ஸின் x% என்பது 25. அதாவது எக்ஸின் என்னென்னா பெருக்கல். ஓகேங்களா, x% இப்படி போடுறோம். என்பது எவ்வளவு 25 எனில் எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கும். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு எக்ஸோட மதிப்பு இங்கே போட்டிருக்கோம். ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் இங்கே போடாமா. இங்கே என்னது 10ன்னு போடும். 10 × 10/100. ஸோ சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா ஆன்சர் எனக்கு 1ன்னு வருது. ஆனால் நமக்கு எவ்வளோ வரணும் 25ன்னு வரும். ஸோ ஃபஸ்ட்டு இது தப்பு. புரியுங்களா? ரைட், ஸோ இப்போ ரெண்டாவது ஆப்ஷன் நம்ம இங்கே போட போகிறோம். ரெண்டாவது ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 50ன்னு கொடுத்துருக்காங்க. எவ்வளவு 50. ஸோ எக்ஸுக்கு போல் நான் எங்கெங்கே எக்ஸ் இருக்கோ அங்கே அது 50ன்னு போட போகிறேன். 50 × 50/100. 2 0 அடிச்சிட்டோமா. எவ்வளோ 5 25. ரைட்டு, அவன் சொன்னது இங்கே வந்துருச்சு. ஸோ எக்ஸோட வேல்யூ எவ்வளவு 50. எக்ஸோட வேல்யூ என்னது 50. ஸோ நமக்கான ஆன்சரு ஒரு செகண்டில் கண்டுபிடிச்சிட்டோம். புரியுங்களா? ஸோ அப்போ நமக்கு ஆன்சர் எவ்வளவு எக்ஸோட வேல்யூ 50. புரியுங்களா? ரைட், ஸோ இப்போ வாங்க அடுத்த கணக்கு பார்ப்போம். இப்போ இங்கே பாருங்களேன். ரைட், 250 லிட்டரின் 12% என்பது 150 லிட்டரின் எவ்வளவுக்கு சமம்னு கேட்டிருக்கான். ரைட், ஸோ அப்போ இதோட மதிப்பும் இல்லை இதோட மதிப்பும் சமம்னு நம்ம சொல்லிட்டான். ஸோ இப்போ பாருங்கள், 250ல் இல்லை 12% மதிப்பும் இதுவும் 150 லிட்டரில் எவ்வளவு சதவீத மதிப்பும் ரெண்டும் சமம்னு கேட்டிருக்கான். ஸோ அப்போ இவ்வளோ தான் இங்கே விஷயம். புரியுங்களா? ஸோ இப்போ பாருங்கள், இப்போ நம்ம இதை சிம்பிளிஃபை பண்ணி போடலாம். பை த ஆப்ஷன்லேருந்து கூட எடுத்து போடலாம். இப்போ பாருங்களேன், இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு 0 அடிச்சிட்டோம். புரியுங்களா? ரைட், இப்போ பாருங்கள் 5 போல் 5 25 2 5 10. இல்லை இங்கே 1 2 6 12. அப்போ 5ஐயும் 6ஐயும் பெருக்கினா எவ்வளவு 30. எவ்வளவு 30. அப்போ இந்த ஆன்சர் இங்கே என்ன வரணும் 30ன்னு வரணும். புரியுங்களா? ஸோ அப்படின்னா இந்த எக்ஸுக்கு நீங்கள் என்ன பர்சன்டேஜ் போடுவீங்க, அதான் இங்கே கொஸ்டின். ஸோ நமக்கு இங்கே என்ன வரணும் அப்படின்னா இதோட வேல்யூ என்ன வரணும் 30ன்னு வரணும். இப்போ பாருங்கள், ரொம்ப ஈஸியாக நம்மளால் போடுறோம். இல்லைங்களா? ரைட், இப்போ பாருங்கள் 150 இன்ட்டு இல்லைங்களா? ரைட், ஸோ அப்போ 30 வரணும் அப்படின்னா இங்கே என்ன வரணும் அப்படின்னா 2 கண்டிப்பாக வரும். இங்கே 5 2 எவ்வளவு 30. ஸோ அப்போ 2 எங்கே வந்திருக்கு, இங்கே 10 ஆரம்பிச்சிருக்கு 20. ஸோ அப்போ இதுதான் ஆன்சரு. 15 வராது, 30 வராது. இப்போ பாருங்கள் 20% போட்டு பாருங்கள் கரெக்டாக வருதான்னு பாருங்கள். 2 0 அடிச்சிட்டோமா. 5 2 30. அவ்வளோதான், முடிச்சிட்டோம். ஒரு செகண்டில் ஆன்சரை முடிச்சிட்டோம். ஸோ நமக்கான ஆன்சர் யார் 20%. எவ்வளவு 20%. ரைட், வாங்க அடுத்த கணக்கு போவோம். இதுவும் அதே மாதிரி தான். ரைட்,
டைரெக்டாக கொடுத்துட்டான். என்ன கொடுத்தான்னா 48% ஈக்குவல் டு எக்ஸின் 64% ரெண்டு சமம். அப்படின்னா எக்ஸோட மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லியிருக்கான். ஸோ இப்போ இதை பாருங்கள், 48 இன்னுன்னா பெருக்கம்னு சொல்லியிருக்கோம். ஸோ அப்போ 48% பை 100. இப்போ எக்ஸோட வேல்யூ தான் இங்கே ஆப்ஷனில் கொடுத்துருக்கான். ஸோ அதை தான் நம்ம இங்கே எடுத்து போட போகிறோம் இல்லை, இன்ட்டு 64%. புரியுங்களா? ரைட். இப்போ ஈக்குவலில் அடிமான ஒரே மேட்சாக கேன்சல் பண்ணிடலாம். நீங்கள் ஈக்குவல் டு இங்கிட்டு இங்கேயும் 100 இருக்குது, இங்கேயும் 100 இருக்குது. ஸோ கேன்சல் பண்ணிடலாம். ஸோ அப்போ 48ஐயும் பெருக்கி வரக்கூடிய ஆன்சரும் இந்த சைடையும் 64 இது ரெண்டும் என்னது சமம். இப்போ நம்ம யூனிட் டிஜிட்டில் ஈஸியாக போட்டு போயிடலாம். நம்ம பெருக்கிட்டுலாம் டயத்தை வேஸ்ட் பண்ணலாம். எவ்வளவு 8 எவ்வளோ 64. ஸோ முதல் நம்பர் யார் வரும்? இந்த ஆன்சரோடைய ஆள் யார் வரணும்? 4ன்னு வரணும். இப்போ இங்கே பாருங்கள், இங்கே என்ன 4 இருக்கா, இங்கே என்ன இருக்குது 4. அப்போ ரெண்டு இப்போ இருக்குன்னா எவ்வளோ நன்னாங்கு 16. முதல் நம்பர் யார் 6 வருவா. நமக்கு யார் வரணும்? 4 வரணும். யார் வரணும்? 4. ஸோ ஃபஸ்ட்டு இது கிடையாது. இங்கே பாருங்கள், இந்த 4 இங்கே பெருக்கி 4 6 எவ்வளவு 24. ஸோ இப்போ 4 வரதுக்கு வாய்ப்பு இது இருக்குது. ரைட்டு. இங்கே 4 பெருக்கு 4 2 8. நமக்கு என்ன வரணும்? யூனிட் டிஜிட் 4 வரணும். ஸோ அப்போ இது கிடையாது. இதை பாருங்கள், 4 4 6 24க்கு 4. சரிங்களா? ஸோ அப்போ இதுவும் வரதுக்கு வாய்ப்பு. ஸோ அப்போ இந்த ரெண்டில் யார் அக்யூரஸ் ஆன்சரு? இந்த ரெண்டில் யார் நமக்கு அக்யூரஸ் ஆன்சருன்ற விஷயத்தை நான் கண்டுபிடிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், அடுத்த பாருங்கள், இங்கே பாருங்களேன், நன்னாங்க எவ்வளவு 16. சரிங்களா? அப்போ தான் 1600 ஏதோ ஆன்சர் வரப்போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? ரைட். இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், 56ன்னு பிரிக்கணும். சரிங்களா? இதை பாருங்களேன், 5 எவ்வளோ 30. ஓகேங்களா? எவ்வளோ வருது? 30 விட்டு தாண்டு. நமக்கு என்ன வரணும்? 16ன்ற ரேஞ்சில் வரணும் ஆன்சரு. ஸோ அப்போ இது வர கிடையாது. புரியுங்களா? ரைட். இந்த இது நம்ம வேணால் செக் பண்ணிடுவோமா? செக் பண்ணிடுவோம். பாருங்கள், 36 எவ்வளவு 36. இல்லைங்களா? அப்போ எவ்வளோ 3 6 18. ஸோ நியரஸ்ட்டில் வந்துருச்சு. 16 நியரஸ்ட்டு வந்துருச்சு. ஸோ இதுதான் நமக்கு ஈக்குவலாக இருக்கும். ஸோ அப்போ நம்ம அசம்ப்ஷன் மெத்தடில் நம்மளால் என்ன பண்ண முடியும்? போட முடியும். இல்லை எனக்கு இந்த அசம்ப்ஷன் மெத்தட் கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வெரி சிம்பிளாக என்ன பண்ணணும் அப்படின்னா, அஸ் யூஷுவல் நார்மலாக என்ன பண்ண போகிறோம், நம்ம ஆன்சர் இங்கே நம்மளுடைய மெத்தடில் தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம். புரியுங்களா? எப்படி சார் அப்படின்னா, இப்போ என்ன கேட்டிருக்காங்க, இதானே கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ பார்த்தோம் அப்படின்னா எனக்கு என்ன வேணும்? இந்த எக்ஸு வேணும். என்ன வேணும்? எக்ஸு வேணும். ஸோ அப்போ இதை மட்டும் வச்சுட்டு 64 கீழே கொண்டு வந்துடுவோம். ஸோ கீழே கொண்டு வந்தோன்னா 48 × 48 பை 64. ஸோ எக்ஸோட மதிப்பு இங்கே கண்டுபிடிச்சிருவோம். புரியுங்களா? அப்போ பாருங்கள், 8ஆம் வகுப்பில் அடிக்கலாம். 5 8 40, 6 8 48. இங்கே 8 8 64. புரியுங்களா? ரைட். அவ்வளோதான் முடிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், 5 8 40, 6 8 48. ஸோ பெருக்கணும் அப்படின்னா 6 6 எவ்வளவு 36. ஸோ எக்ஸோட மதிப்பு எவ்வளவு 36. உங்களுக்கு இந்த யூனிட் டிஜிட் மெத்தடு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் ஓகேங்களா, நீங்கள் நார்மலாக என்ன பண்ணணும், எக்ஸ் தானே கண்டுபிடிக்கணும். ஸோ 64 கீழே கொண்டு வந்துடுங்க. அவ்வளோதான். ஸோ எக்ஸோட மதிப்பு எவ்வளவு 36. எக்ஸோட மதிப்பு எவ்வளவு 36. ரைட். இப்போ அடுத்த கணக்கு இங்கே பாருங்கள். ஸோ அப்போ இந்த கணக்கு ரொம்ப ஈஸி தான். ஒரு மணி நேரத்தில் 2 நிமிடங்கள் என்பது எத்தனை சதவீதம்னு கேட்குறான். ரைட். அவன் என்ன கொஸ்டின், ஒரு மணி நேரத்தில் இல்லை, நல்லா நான் வச்சுங்க, 1 மணி நேரத்தில் 2 நிமிடம். ரைட். எத்தனை சதவீதம்? இப்போ இதை நம்ம சதவீதத்தை மாற்ற முடியாது. ஏன் சார் அப்படின்னா, அளவுலாம் எப்படி இருக்கணும்? ஒரே மாதிரி. இங்கே மணினா மேலேயும் மணியாகவே இருக்கணும். ஸோ அப்போ இங்கே இது நிமிடம்னா இங்கே நிமிடம். அப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க, இதில் யார் மிக குறைவான மதிப்போ அந்த இதுக்கு நம்ம மதிப்பை மாற்றணும். ஃபஸ்ட் என்னது மணி, அடுத்தது நிமிடம், அடுத்தது வினாடி. அப்போ இதில் யார் ரொம்ப குறைவானது நிமிடம். அப்போ மணியை நம்ம என்ன பண்ணணும், நிமிடத்துக்கு கொண்டு போகணும். அப்போனா எதால் பெருக்கணும் அப்படின்னா 60ஆல் பெருக்கணும். அப்போ இங்கே பாருங்கள், ஒரு மணியை நான் இந்த நிமிடத்துக்கு பெருக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அப்போ இதை 60ஆல் பெருக்கிறேன். அப்போ எவ்வளவு 60 நிமிடம். 60 நிமிடம். இங்கே என்னது 2 நிமிடம். இப்போ சதவீதத்தை மாற்ற முடியும். இன்ட்டு 100%. ரைட்டு. இப்போ பாருங்கள், 1 0 1 0 அடிச்சிட்டோம். 1 2 2 6. ஸோ ஆன்சர் என்னது 10/3%. இதை சுருக்கணும்னா 3 9. மீதி எவ்வளவு 1. ஸோ 3 1/3%. ஸோ அப்போ 1 மணி நேரத்தில்
2 நிமிடம் என்பது எத்தனை சதவீதம் அப்படின்னா 3/1/3%. ரைட். ஸோ இப்போ வாங்க லாஸ்ட்டாக இந்த ஒரு கணக்கை பார்த்துருவோம். இப்போ இங்கே பாருங்களேன், ஒரு வங்கியானது நல்லா நான் வச்சுங்க, ஒரு வங்கியானது சேமிப்பு தொகையாக வைக்கப்பட்ட 3000க்கு 2 ஆண்டுகளுக்கு 240 ரூபாய் தனி வட்டியாக வழங்குகிறது எனில் அவ்வங்கி வழங்கும் வட்டி வீதத்தை காண்க. இப்போ பாருங்கள், 3000 ரூபா நான் பணம் போடுறேன் இல்லை, ரைட். அப்படின்னா 2 வருஷத்துக்கு எனக்கு வட்டி எவ்வளோ கொடுக்குறாங்க? 240 ரூபா. அப்போ ஒரு வருஷத்துக்கு, ஸோ இப்போ 240 2ஆல் வகுத்தோம் அப்படின்னா 120 ரூபா. ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு? 120. அப்போ நான் 3000 ரூபா பணம் போட்டால் எனக்கு என்ன கொஸ்டின் கேட்குறான்? வட்டி வீதம் தான் கேட்குறான். அப்போ ஒரு வருஷத்துக்கு நல்லா நான் வச்சுக்கோங்க, வட்டி வீதம் எப்போயுமே 1 இயருக்கு தான் கண்டுபிடிக்கணும். புரியுங்களா? ஸோ அப்போ நான் 3000 ரூபா பணம் போட்டேன், எனக்கு வட்டி எவ்வளோ கிடைக்கிது? 120 ரூபா கிடைக்கிது. இன்ட்டு 100%. அப்போ பாருங்கள், மொத்தம் எத்தனை? 3 0 மேலே இருக்கா? கீழே 3 0 இருக்குது. 1 2 3 1 2 3. அப்போ 1 3 3 4 3 12. ஸோ அப்போ எத்தனை சதவீதம்? 4%. அப்போ தனி வட்டியாக வங்கி எவ்வளோ கொடுத்துருக்கு? 4%. புரியுங்களா? ரைட். ரொம்ப ஈஸியாக நம்மளால் போட முடியும். புரியுங்களா? ரைட். படிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ரைட். தேங்க்யூ.